welcome to Pondy Namma Veetu channel. இன்னைக்கு நம்ம வீட்டு சேனல்ல நம்ம ஒரு புதுவிதமான ஒரு ஹெல்த் மார்னிங் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்க்கு சாப்பிடுற மாதிரி ஒரு இது பார்ப்போம். என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம கஞ்சிலாம் காலையில செஞ்சு குடிச்சிருப்போம், சத்து மாவு இந்த மாதிரியான கஞ்சிங்க. இன்னைக்கு வந்து அது மல்டி கிரைன் மில்க் எடுத்து நம்ம சாப்பிட போறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. மக்காச்சோளம் வந்து ஒரு கப் எடுத்துங்க. நான் ஆக்சுவலாக வந்து இந்த கப் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். எது எடுத்தாலும் உங்களுக்கு ஒரே கப் அளவுக்கு எடுத்துங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கம்பு எடுத்திருக்கேன் ஒரு கப்பு கேழ்வரகு, ஒரு கப்பு வந்து வெள்ளைச்சோளம். இது எல்லாத்தையும் நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ இது எல்லாமே என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ நைட்டு வந்து ஒரு 7 மணிக்கு நான் ஊற வைக்க போகிறேன். காலையில் 7 மணிக்கு எடுத்து தான் நம்ம செய்ய போகிறோம். அப்போ நம்ம தேவையான பொருளை ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி கொட்டிக்கலாம். வெள்ளைச்சோளம் பாருங்கள், இது எல்லாமே ஒரு ஹெல்த்தான ரெசிபி. அடுத்தது கம்பு, அடுத்தது கேழ்வரகு, ராகின்னு சொல்லுவோம் பாருங்க, அடுத்தது மக்காச்சோளம். இதெல்லாம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நல்லா தண்ணி ஊற்றி நைட்டு ஃபுல்லாக ஊறட்டும். காலையில் நீங்கள் ஒரு 6-7 மணிக்கு எடுத்து இதை எல்லாத்தையும் கிரைண்டரில் போட்டு அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நைட்டு ஃபுல்லாக இது நல்லா ஊறிடுச்சு. காலையில் மணி 7 ஆயிடுச்சு. இப்போ இதை நல்லா அரைச்சிக்கலாம். இது மிக்ஸில் போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு அரைச்சி கொடுக்காது. அதனால் கிரைண்டில் போட்டு நல்லா நீங்கள் இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி எடுத்த பலதானிய பால் வந்துருக்குது பாருங்கள். இதை நம்ம நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம் இந்த மாதிரி வச்சு. இப்போ இந்த மாதிரி நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஃபில்ட்ரு பண்ணிங்கன்னா அந்த பால் இந்த மாதிரி வந்துடும். இப்படி கலக்கி விட்டு நல்லா அதை ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. அந்த ஃபில்ட்ரு பண்ண அந்த எல்லாமே நின்றுடும் பாருங்கள். கடைசியாக இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சு அதில் வந்து இந்த தானியப்பால் நம்ம ஊற்றி கிளறிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் கூட விட்டுறாதீங்க, இல்லைன்னா கீழே அடி பிடிச்சிரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி கிளறி விட்டுக்கினே இருந்தீங்கன்னா அது கொஞ்சம் திக்கான பொசிஷனுக்கு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்ல கஞ்சி பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற இந்த வெல்லம் போட்டுங்க. உங்களுக்கு தேவைக்கான அளவுக்கு போட்டுங்க. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 கப்பு போடுறேன். உங்களுக்கு ஸ்வீட் அதிகமாக வேணும்னா 1 கப்பு கூட போட்டுங்க. நீங்கள் இந்த வெல்லத்தை போட்ட உடனே கொஞ்சம் இதே மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பொடி பண்ணி வச்சுருக்கிற கொஞ்சம் சுக்கும் ஏலக்காய் பொடியும் இதோட நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி பதத்துக்கு வரும். நீங்கள் நல்லா கிண்டி விட்டுக்கினே கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறீங்கன்னா திருவி வச்சுருக்கிற இந்த தேங்காவை போட்டுங்க. இல்லை குறைப்பாக அரைச்சி வச்சுங்க. அதை இதோட போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட் அதிகமாகும். இதையும் போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. கொஞ்சம் கடைசியாக என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு நட்ஸ், ட்ரை நட்ஸ் என்ன இருக்குதோ அதை பொடி பண்ணி வச்சுங்க. இப்போ இது பார்த்திங்கன்னா இது ரொம்ப ஹெல்த்தியானது, சாரப்பயிறுன்னு சொல்லுவாங்க பாருங்கள். இதை நான் வச்சுருக்கேன். இப்போ இதோட சேர்த்து போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பாதாம் அண்ட் முந்திரி, இதையும் பொடி பண்ணி வச்சுக்கிறேன். இதுவும் இதோட சேர்த்துக்கலாம்.
கஞ்சி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். மல்டிகிரெயின் மில்க் ரெடி. இது ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இது குடிக்கக்கூடிய ஒரு எனர்ஜெட்டிக் ட்ரிங்க் அப்படி சொல்லலாம். அதுவும் இல்லாமல் இந்த காலேஜ் போகிற பிள்ளைங்களும் சரி, ஒரு வேலைக்கு போகிற யங்ஸ்டர்ஸும் சரி, காலையில் எந்த ஒரு பிரேக்ஃபாஸ்ட் எடுக்காமல் அவங்க போயிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மல்டிகிரெயின் மில்க் கொடுத்து அனுப்பினோன்னா அவங்களுக்கு ஈவினிங் வரைக்கும் ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கக்கூடிய, ஒரு வலிமை தரக்கூடிய ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக இது இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு அடுத்து வரும். இன்னொரு ரெசிபி, சூப்பரான ரெசிபியில் நம்ம பார்ப்போம். இது பாண்டி நம்ம வீட்டு சேனல். தேங்க்யூ.